ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இருக்கோம். லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரபுபதா பத்தி நம்ம ஒரு 2-3 நிமிடங்கள் தெரிஞ்சுக்கலாம். 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையுருவில் தெரிந்து கொள்ளுதல், அதுதான் நம்ம பார்க்கிறது. இதுல பாத்தீங்கன்னா இஷ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரிய தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபதாவின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னாலும் அதை எழுதினவங்க யாரு, அந்த சோர்ஸ் நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இப்ப பார்க்க போற பகவத்கீதை, அதாவது 18 நாட்கள் நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? இது யாரோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்களோட போதனைகளின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பிரபுபாதா பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது இவங்க வந்து கௌடிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவங்களோட இயற்பெயர் வந்து அபயச்சரண் அப்படின்றத இவங்களோட இயற்பெயர். கொல்கட்டாவில பிறந்தவங்க இவங்க. இவங்க எப்ப பிறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 1896ல இவங்க வந்து பிறந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே வந்து கொல்கட்டாவில தான் கிடைச்சது இவங்களுக்கு. இவங்க வந்து ரொம்பவே அத்தன்டிகேட்டட் பிராமணிக்கல் கம்யூனிட்டி. அவங்களோட ஃபேமிலி வந்து ரொம்ப ஆன்மீக விஷயத்துல ரொம்பவே ஈடுபாடு உள்ளவங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இவங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போதே ஆன்மீகத்துல நிறைய ஈடுபாடோட இருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவும் ரத யாத்திரை அதை வந்து பாக்குறதுக்காக பூரி ஜெகநாத் மந்திர் தெரியும் இல்லைங்களா? ஒரிசாவில இருக்கு இல்லைங்களா? பூரி ஜெகநாத் மந்திர், அது அந்த கோயிலோட ரத்த யாத்ரா தான் இருக்கல என்னது வேர்ல்டு ஃபேமஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம், புகழ் பெற்றது இல்லைங்களா? அங்க வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ 5 வயது இவங்களுக்கு. அது பார்த்த உடனே இவங்களுக்கும் நம்மளும் ரத்தம் பண்ணணும், நம்மளும் ரத்த யாத்ரா பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு. 5 வயது குழந்தை அப்போ அவங்க. உடனே அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்களோட ஆசைகளை சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து குழந்தை ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஒரு ரத்தமும் செஞ்சு கொடுத்து வீட்டுல பக்கத்துல உள்ள நெய்பர்ஸ், அப்புறம் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ரத்த யாத்திரை பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப சின்ன வயதுல இருந்து இவங்களுக்கு ஆன்மீகத்துல முழுமையான ஈடுபாடு இருந்தது. அவங்க ஃபேமிலிலயும் எல்லாரும் அந்த மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க 1922ஆவது ஆண்டு அவங்களோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அவங்கள வந்து இவங்க வந்து சந்திச்சாங்க 1922வது வருஷத்துல. அப்போ அவங்களோட அவங்க கிட்ட அவங்களோட போதனைகள்லாம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்போ அவங்கள ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1933ல அவங்க கிட்ட இருந்து இனிஷியேஷன் வாங்கிக்கிட்டாங்க, அவங்களோட டிசைபிளா மாறினாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க குரு சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபுபாதா கிட்ட நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து பிரிட்டிஷ் கல்லூரியில அவங்க படிச்சாங்க சரிங்களா? அப்பெல்லாம் பிரிட்டிஷோட ஆதிக்கத்துல தான் இந்தியாவும் இருந்தது இல்லைங்களா? அப்போ அதனால அவங்க நல்ல லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அதை பார்த்த உடனே அவங்களோட குரு சொன்னாங்க, இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண பக்திய நீ உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா மொழிதான் தடையா இருக்கு இல்லைங்களா? அப்போ நீ உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஒரு கட்டளையை அவங்களுக்கு கொடுத்தாங்க. எப்பயுமே குருவோட கட்டளைய சிஷ்யர்கள் சிறமேற்கொண்டு செய்வாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பிரபுபாதாவும் என்ன பண்ணாங்க, அவங்க வாழ்க்கையில அதையே ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, உலகம் முழுக்க கொண்டு போய் கிருஷ்ண பக்திய கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்காக வந்த தடங்கல்கள், அதுக்காக வந்த சோதனைகள்லாம் பல உண்டு. அதையும் மீறி அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எங்க பார்த்தாலும் இன்னைக்கு உலகம் முழுக்க கிருஷ்ண பக்திய வெளிநாட்டுல உள்ளவங்களும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறாங்க அப்படின்னா அது பிரபுபாதாவோட அந்த என்டீவர் தான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1933ல இனிஷியேஷன் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் 1944ல பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசின் பேப்பர் அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பேப்பர் அதை வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து 1947 அவங்களுக்கு பக்தி வேதாந்தா அப்படின்ற பட்டம் கிடைச்சது. 1965ல 69வது வயசுல நியூயார்க்குக்கு பிரபுபாதா போனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இங்கேயும் நிறைய வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொடுக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா வந்து அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுக்கு அவங்க குரு சொன்ன போதனைகள் அடிப்படையில் அவங்க போறாங்க. அதுவும் கார்கோ ஷிப்ல போறாங்க. அங்க போய் கீர்த்தனைகள் எல்லாம் செஞ்சு அங்க உள்ளவங்க எல்லாரையும் அவங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் கிருஷ்ண பக்தியும் எடுத்துக்க உபதேசம் பண்ணாங்க.
இப்படி வந்து அதாவது 69வது வயதுல பண்ணாங்க 1965ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1966ல இஷ்கான் அவங்க உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1967ல சான் பிரான்சிஸ்கோல அவங்க பெரிய கோயிலையும் கட்டுனாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 11 வருடங்கள்ல 14 முறை உலகம் முழுக்க சுத்தி 108 டெம்பிள்ஸ் அவங்க வந்து இஷ்கான் கோயில உலகம் ஃபுல்லா அவங்க கட்டுனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 1977ல பிருந்தாவன்ல நவம்பர் 14ல 81வது வயதுல அவங்க வந்து இயற்கை எழுதினாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நிறைய புக்ஸ் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பகவத்கீதை, பாகவதம் இதுக்கெல்லாம் வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் பர்பட் அதெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப அவங்களோட போதனைகள் அடிப்படையில் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரேயர் சொல்லிடலாங்களா? மாதாஜி அவங்கள கோர்ஸ் பண்ணிருங்க. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखाविदां च। हे कृष्णा करुण सिंधु दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरव निप्रसारिणे निर्विशेष शून्यवादि वक्षत्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा माताजी, प्रणाम। இப்ப நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் மேங்களூர்ல இருக்கு, அமைஞ்சிருக்கு. அதோட தலைவர் டெம்பிள் பிரசிடென்ட் எஸ்ஜி நாமனிஷ்தா பிரபு அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட உதவியின் மூலியமா தான் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க கிளாஸ்ல இருந்து நம்ம வந்து பகவத்கீதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ஜூம் அரேஞ்ச் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது டீச்சிங் ஒரு பக்கம் இருந்தாலும் பின்னாடி அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் எல்லாத்தையும் வந்து ஹெல்ப் பண்ணி நம்மளுக்கு வந்து இன்னைக்கு பகவத்கீதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது நாமனிஷ்தா பிரபு அவங்களோட சப்போர்ட்டினால்தான். இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேங்களூர்ல இருக்கு. அந்த கோயிலோட தலைவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம், பிரசிடென்ட். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இதுதான் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நமக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா. நம்ம யாருக்குமே பிரச்சனைகளே இல்லை அப்படின்னு வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்ம எல்லாருக்குமே என்ன இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது உண்மை இல்லைங்களா, ஆணித்தரமான உண்மை. எல்லாருமே பிரச்சனைகளோட தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம்.
அதுதான் ரொம்பவே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். எதனால பகவத்கீதை படிக்கணும்னா, நம்ம இந்த வாழ்க்கையில பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும். அதுக்காக நம்மளுக்கு பிரச்சனைகள் இல்லாம இருக்குமா வாழ்க்கைன்னா? இருக்கும். ஆனா அத நம்மளால நல்ல முறையில பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அத நம்மளால எதிர்கொள்ள முடியும். அந்த பிரச்சனையில இருந்து நம்மளால வெளிவர முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் அவசியம் பகவத்கீதைய நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. ஆன்மீகத்துல அகராதி ஒண்ணு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பகவத்கீதை தான். அப்புறம் மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். பகவத்கீதைன்றது நமக்குள்ளார ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், மோட்டிவேஷன். நம்ம எப்பெல்லாம் சோர்ந்து இருக்கோமோ அப்பெல்லாம் பகவத்கீதை எப்பயுமே படிக்கணும். அது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். ஆனா அவசியம் சோர்ந்து இருக்கோம் அப்படின்னும் போது பகவத்கீதை படிச்சோம்னா நம்மளுக்கு அந்த சோர்வு அவசியம் நம்மளை விட்டு போகும். ஒரு தைரியத்தை கொடுக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளால அதை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை நமக்கு கொடுக்கும். அதுதான் பகவத்கீதைன்றது. இது வந்து மனிதர்களா நிறைய உயிரினங்கள் இருக்கு இந்த உலகத்துல. அதுல மனிதர்களா பிறக்கிறதுன்றதுதான் இருக்கலே மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அந்த அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அதுலயே மிகவும் இன்னொரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பகவத்கீதை தான் நம்ம வாழ்க்கையை எப்படி வாழறது அப்படின்றதுக்கான முழு விஷயத்தையும் பகவான் வந்து பகவத்கீதையில ஸ்லோகங்களா கொடுத்திருக்காங்க. பொதுவா சொல்லுவாங்க அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் நடந்த உரையாடல், இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு வந்து ஒரு பேச்சு இருக்கும் இல்லைங்களா? ஆனா அப்படி கிடையாது. அர்ஜுனருக்கு எதனால பகவான் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்காக சொல்லியிருக்காங்க. அர்ஜுனன் மூலியமா நமக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம அங்க எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அர்ஜுனருக்காக சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா அர்ஜுனர் ஆல்ரெடி அவங்க என்னது பகவான் மேல நிறைந்த பக்தியோட உள்ளவங்க. அப்போ பகவத்கீதைய அர்ஜுனன் மூலியமா நமக்கு கொடுத்திருக்காங்க. எதுக்காக கொடுத்திருக்காங்க? நம்ம வாழ்க்கையை நல்ல விதத்துல வாழணும், நல்ல உத்வேகத்தோட வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும், ஆன்மீகத்துல நம்ம நல்லபடியா முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காகவும் பகவான் நமக்கு கொடுத்த விஷயம். அப்புறம் யாராவது பகவான் உங்ககிட்ட பேசியிருக்காங்களா, கடவுள் இருக்காங்களா, பகவான் உங்ககிட்ட பேசியிருக்காங்களான்னு கேட்டா ஆமாம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க இல்லைங்களா? உலகம் இருக்கு, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, காற்று இருக்கு, மேகம் இருக்கு, ஆகாயம் இருக்கு, பூமி இருக்கு, தண்ணீர் இருக்கு. இதெல்லாம் நம்மளால உருவாக்க முடியுமா? கிடையாது. இதெல்லாம் இயற்கை. அப்ப இந்த இயற்கை ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அதை உருவாக்குறதுக்கு ஒரு சக்தி இருக்கும் இல்லைங்களா? அந்த சக்தி தான் பகவான். அதுக்கப்புறம் அப்ப கடவுள் இருக்காங்க. இன்னொரு விஷயம், பகவான் பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பேசியிருக்காங்க. இந்த பகவத்கீதையில உள்ள ஸ்லோகங்கள் எல்லாமே பகவானே சொன்ன ஸ்லோகங்கள். எல்லா விஷயங்களும் ஆன்மீகத்துல பகவானை பத்தி, அதாவது கடவுளை பத்தி யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா பகவத்கீதை மட்டும் எப்படி இருக்கும்? பகவானே சொன்ன ஸ்லோகங்கள். அப்போ அது துளி கூட நம்பிக்கை இல்லாம நம்ம இருக்கவே கூடாது மேல. எப்பயுமே முழு நம்பிக்கையோட பகவான் யாருக்கிட்ட அந்த ஸ்லோகங்களை சொல்லியிருக்காங்க? அர்ஜுனர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அர்ஜுனன் இடத்துல நம்ம இருந்து கேட்டு நம்ம வாழ்க்கைய நல்லபடியா வாழணும் அப்படின்றதுதான் அப்ப பகவான் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்றதும் நம்ம இங்க தைரியமா சொல்லலாம். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புது மகிழ்ச்சியையும் புது அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்றத காந்தி சொல்லியிருக்காங்க, மகாத்மா காந்தி. நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது அப்படின்றத ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில். எதனால இப்ப இஸ்கான்ல நீங்க போய் புக் வாங்குனீங்க அப்படின்னா, பகவத்கீதை புக்ஸ் வாங்குனீங்கன்னா ஆஸ் இட் இஸ் உண்மை உருவில் அப்படின்னு இருக்கும். எதனால உண்மை உருவில் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே வந்து நம்ம ஒரு விஷயம், இப்ப நம்ம ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஒரு விஷயம் கேட்கிறோம், நம்ம அதை இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லுறோம், இன்னொருத்தவங்க கிட்ட போகுது. ஆரம்பத்துல சொன்னவங்க ஒரு அர்த்தத்துல சொல்லியிருப்பாங்க, முடியும் போது அது இன்னொரு வேற ஒரு அர்த்தமா மாறி இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா பரிமாற்றத்தின் போது அது என்ன ஆயிடும்? அது உருமாறிடும் இல்லைங்களா? ஆனா இப்போ நம்மளோட ஆன்மீக விஷயங்களும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு இருப்பாங்க, அவங்க அவங்களோட டிசைபிளுக்கு சொல்லுவாங்க, அவங்க திருப்பி அவங்களோட சிஷ்யருக்கு சொல்லுவாங்க. அதாவது குரு, சிஷ்யர் இந்த சம்பந்தத்தில் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் யாருக்கு சொல்லியிருப்பாங்க? பிரம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க. பிரம்மா என்ன பண்ணிருப்பாங்க?
அவங்களோட சிஷ்யர் நாரதருக்கு சொல்லியிருப்பாங்க, நாரதர் அதுக்கப்புறம் வியாசருக்கு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி குரு பரம்பரை அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ பகவான் யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்கன்னா இல்ல, இன்னும் 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. அதை நம்ம போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்ப இங்க நம்ம கௌடிய சம்பிரதாயத்துல யாரு எந்த டிசைபிள்ல பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவங்க பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க. பிரம்மா, நாரதர், அதுக்கப்புறம் வியாசதேவர், அதுக்கப்புறம் மத்வாச்சாரியர், இப்படி வந்து வரிசையா வரும். இப்ப நம்ம பார்க்கிறது ஷில பிரபுபாதா, அவங்க வரைக்கும் வந்திருக்கு. இப்ப அவங்களோட டிசைபிள்ஸ் வரிசையா அவங்க மூலியமா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். உண்மையுருவில் எதனால இதுக்கு பெயர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ அதே அர்த்தத்துல அதோட உரு மாறாம, அதோட கருத்து மாறாம அவங்க குரு தன்னோட சிஷ்யருக்கு அந்த மாதிரியே தான் வந்து இந்த பகவத்கீதை வந்து பரிமாற்றம் செய்யப்படுமே தவிர ஒரு இடத்துலயும் தன்னோட சொந்த கருத்துக்களை யாரும் இதுல சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? குரு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே தான் இதுல வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதுல எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ரிக்டாவும் இருப்பாங்க. 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. அந்த 4 சம்பிரதாயத்திலயுமே எப்பயுமே அதனாலதான் இதெல்லாம் ரொம்ப அத்தன்டிகேட்டட்னு சொல்லுவோம். அதாவது இப்ப நம்ம பகவத்கீதை அப்படின்னு சொல்லி நிறைய வெளியில எல்லாரும் வந்து உபதேசங்கள் இல்லைன்னா வந்து ஏதாவது போதனைகள் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு தோணுன கருத்துக்களையும் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்றது நம்மள என்ன செஞ்சிடும் பாத்தீங்கன்னா பகவான் சொன்ன அர்த்தத்துல நம்மள புரிஞ்சுக்க வைக்காது. தப்பான வழியில நம்மள சில சமயம் கொண்டு போய் சேர்த்துடும். அதனால நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம், அதுவும் பகவானே சொன்ன ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதை யாருக்கிட்டேன்னு தெரிஞ்சுக்கணும்? 4 பரம்பரையில வந்தவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது கௌடிய சம்பிரதாயம் இஸ்கான் ஃபாலோ பண்றது, ஸ்ரீ சம்பிரதாயம் அது வந்து ராமானுஜாச்சாரியார் ஃபாலோ அவங்களோட வழிமுறையில வர்றது, அதுக்கப்புறம் ருத்ர சம்பிரதாயம், அதுக்கப்புறம் குமார சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயத்துல இருந்து நம்ம என்னைக்கு நம்ம பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் அது அந்த உரு மாறாம நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் நல்ல இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு ஏன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பகவான் என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காங்களோ அதே அர்த்தம் மாறாம அதுல விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதே போல் கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும். பகவானோட போதனைகள் அடுத்தடுத்து வர தலைமுறைகளுக்கு நல்லபடியா அது போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை ஒரு பரந்த புத்தகம். 700 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? அதனால பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். ஒரு ஸ்லோகங்களுக்கும் அதோட உண்மையான அர்த்தத்தோட ஆழ்ந்து நம்ம படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா 1 வருடத்துக்கு மேலேயே ஆகும். 18 நாட்கள் நம்மால் அதை செய்ய முடியாது. நம்ம இப்ப கத்துக்க போறது தெரிஞ்சுக்க போறது 18 நாட்கள்ல இல்லைங்களா? அதுலயும் நம்மளால 700 ஸ்லோகங்களையும் பார்க்க முடியும்னா கண்டிப்பா முடியாது. அதுவும் 1 மணி நேரம் தான் கிளாஸும் இல்லைங்களா? அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். முக்கியமான உபதேசங்கள் பகவான் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்தது. அதை மட்டும் நம்ம பார்ப்போம். குறிக்கோள் கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். இதை படிக்கும்போது நமக்கு இன்னமுமே பகவத்கீதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்ணணும், நம்ம வாழ்க்கையில அதை அவசியம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு ஏற்படும். அப்போதான் நம்மளால இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில வாழ்ந்தாலும் தைரியமா எந்த ஒரு கவலையும் இல்லாம பகவானோட அனுகிரகத்தோட பகவானோட உதவியோட நம்மளால ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு நம்மளோட வாழ்க்கையில நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியும் அடைய முடியும். எல்லாரும் ஆசைப்படுறது நித்தியமான சந்தோஷம், நித்தியமான அமைதி. அது எங்க கிடைக்கும்? ஆன்மீகத்துலதான் கிடைக்குமே தவிர ஜட உலகத்துல கிடைக்காது. ஆனாலும் இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கும் பொழுதும் அதை நம்மளால அடைய முடியும் அப்படின்னா ஆன்மீகத்தோட உறுதுணையோட நம்மளால நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியும் அடைய முடியும். பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனரின் கலக்கமும் மாயின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனிற்காகவே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப அர்ஜுனருக்கு கலக்கம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? என்ன கலக்கம்? போர்
நடக்குது. குருட்சேத்திரம் அங்க போர் நடக்குது. மகாபாரத போர். அப்போ யார் யாரெல்லாம் இருக்காங்க அங்க? கௌரவர்களும் பாண்டவர்களும் இருக்காங்க. கௌரவர்கள் எல்லாரும் அதர்மத்தை ஃபாலோ பண்றவங்க. பாண்டவர்கள் எல்லாரும் பகவானோட துணையில தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க இல்லைங்களா? அப்போ அர்ஜுனர் தர்மத்தின் வழியில இருக்கிறவங்க, பகவான் மேல மிகுந்த பக்தியோட இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மகாபாரத போர்ல போர் பண்றதுக்கு தயக்கம் ஏற்பட்டுருது. எனக்கு வந்து போர் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு கலக்கம் ஏற்படுது. அப்ப அந்த கலக்கம் எதனால ஏற்படுது? அவங்க செல்ஃப் ரியலைஸ்டு சோல், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கலக்கம் எதனால ஏற்படுனா பகவானோட ஏற்பாடு அது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கலக்கம் அர்ஜுனருக்கு ஏற்பட்டதுனால மட்டுமே என்ன பண்ண முடியும்? பகவானால அர்ஜுனுக்கு பகவத்கீதை கொடுக்க முடியும் இல்லைங்களா? அப்ப என்னால போர் பண்ண முடியாதுன்னு சொல்லவும் அதுக்கப்புறம் பகவான்கிட்ட அவங்க சரணாகதி அடையவும் பகவான் அவங்களுக்கு என்ன பண்றாங்க? உபதேசம் பண்றாங்க இல்லைங்களா? ஆனா எதற்காக? அர்ஜுனருக்காகவா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பகவான் வந்து அர்ஜுனர்கிட்ட போர் பண்ண அப்படின்னா கண்டிப்பா அவங்க பகவானுக்காக என்ன வேணாலும் செய்யற அளவுக்கு அவங்க ஒரு சிறந்த டிவோட்டி. இருந்தாலும் கலிகாலத்துல ஆன்மீகத்துல ஈடுபாடு ரொம்பவே கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் மக்களும் வந்து எது சரியான பாதை அப்படின்றது தெரியாம இருப்பாங்க. இப்ப பகவத்கீதை படிக்கும் போதுதான் நமக்கு தெரியும் நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு. ஏன்னா இது மேனுவல். ஒரு பொருள் நம்ம வாங்கணும்னா அதுக்கு அந்த பொருளை எப்படி பயன்படுத்துறதுன்றது கொடுப்பாங்க இல்லைங்களா? ஒரு சீட்ல. அப்போ அதை நம்ம பார்த்து நம்ம அந்த பொருள் நம்ம வந்து பயன்படுத்தணும்னா அந்த பொருள் நல்ல விதத்துல நம்ம பயன்படுத்துவோம். இல்லைன்னா அந்த பொருளை நம்மளுக்கு நல்ல விதத்துல பயன்படுத்துறதுக்கு தெரியாது. அப்போ அந்த பொருளை நம்ம முழுமையா நம்மளால பயன்படுத்த முடியாது இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்ன்றது பகவான் பகவத்கீதையில கொடுத்திருக்காங்க. அப்போ கலிகாலத்துல மக்களுக்கு வாழ்க்கை எப்படி வாழன்றத அந்த வழிமுறைய பகவான் வந்து அர்ஜுனன் மூலியமா நமக்கு கொடுத்திருக்காங்கன்றத பாக்குறோம். பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன். அதனால எப்பயுமே பகவத்கீதை நம்ம யாரோட இடத்துல இருந்து கேட்கணும் பாத்தீங்கன்னா அர்ஜுனனோட மனநிலையில இருந்து கேட்கணும். ஏன்னா திருதராஷ்டிரம் பகவத்கீதை கேட்டாங்க. ஆனா என்ன பண்ணல அவங்க? புரிஞ்சுக்கல இல்லைங்களா? கடைசியிலேயே மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்க? அதர்மத்தின் வழியில தான் அவங்க போனாங்க. ஆனா அர்ஜுனன் என்ன பண்ணாங்க? தர்ம வழியில போறாங்க இல்லைங்களா? அதனால அர்ஜுனனின் மனநிலையில நம்ம பகவத்கீதை கேட்கறதுன்றதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணாவிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எதனால அவங்களுக்கு போர் பண்ண விருப்பம் இல்லைன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க யாரு? அர்ஜுனரோட தாத்தா பீஷ்மர், அதுக்கப்புறம் குரு துரோணர், இவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய அவங்களோட அதாவது கௌரவர்களும் அவங்களுக்கு சகோதரர்கள் தான் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாருமே க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிதான் இருக்காங்க. அப்போ தன்னோட தாத்தாவையும் தன்னோட குருவையும் அதுவும் அவங்க மேல ரொம்பவே அதிகப்படி அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கிறவங்க அவங்களே போர்ல வந்து அவங்க வந்து அழிக்கணும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது? கலக்கம் ஏற்பட்டுடுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கீதா மகாத்மியம். இது வந்து ஆதிசங்கரர் பகவத்கீதையை பத்தி எழுதின 7 ஸ்லோகங்கள். கீதை மகாத்மியம் அப்படின்றது ஆதிசங்கரர் கொடுத்த ஸ்லோகங்கள். இது பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இது ஒரு ஸ்லோகத்தோட அர்த்தம். சரிங்களா? பகவத்கீதையின் உபதேசங்கள், இதுல வர உபதேசங்களை முறையாக அதுல கொடுக்கப்பட்ட முறையில பின்பற்றும் போது வாழ்வின் எல்லாவித துயரங்களில் இருந்தும் நம்ம கிட்ட உள்ள துயரங்களில் இருந்தும் ஏக்கங்களில் இருந்தும் அப்ப துயரங்களும் ஏக்கங்களும் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏக்கங்களிலிருந்து விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு. ஏன்னா ஒரு நாளும் நமக்கு பயம் இருக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு எதுவும் நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருமோ, இல்ல நமக்கு இது ஒரு விஷயம் கிடைக்கணும் அது கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வின் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். அப்ப இந்த வாழ்வு முடிஞ்சதுன்னா இன்னொன்னு என்னது? ஆன்மீக வாழ்வு இல்லைங்களா? ஒண்ணு ஜட வாழ்க்கையில இருப்போம், இல்லைன்னா ஆன்மீக வாழ்க்கையில இருப்போம். 2 வாழ்க்கை தான். ஒண்ணு ஜட வாழ்க்கை, இல்லைன்னா ஆன்மீக வாழ்க்கை. அப்போ இந்த ஜட வாழ்க்கையில உள்ள பயத்துல இருந்து விடுபட்டு ஆன்மீக வாழ்க்கையில அவங்க அடையறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவன் பூர்வ ஜென்ம பாபங்கள் செயல்படாமல் போகும். அதே மாதிரி நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருக்கோம். 84 lakh ஸ்பீஷிஸ் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது பிறவிகள் இந்த ஸ்பீஷிஸ்ல நம்ம வந்து பிறந்திருக்கோம். சரிங்களா? வெறும் மனித உருவல மட்டும் நம்ம பிறப்போம்ன்றது கிடையாது. மரமா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், மிருகங்களா இருக்கலாம்,
அந்தந்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிறவிகள் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ அப்பப்போ ஒரு பிறவிலும் நம்மளுக்கே தெரியாம பகவத்கீதை தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், எது சரி எது தப்பு, வாழ்க்கை எப்படி வாழறதுன்னு தெரியாது இல்லைங்களா? அப்ப அதர்மம் தர்மத்துக்கும் வித்தியாசம் தெரியாம செயல்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப அதனால பாபங்கள் சேரும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி பூர்வ ஜென்ம பாவங்கள் அதெல்லாம் கூட என்ன ஆயிடும், செயல்படாமல் போகும். எதனால? பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிறதன் மூலியமாவும் பகவான் மேல நம்ம பக்தியை வளர்த்துக்கிறதுனாலையும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் யாரு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கீதா மகாத்மியம் ஆதிசங்கரர் எழுதின 7 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. ஸ்லோகம். லலிதா மாதாஜி. கீதா மகாத்மியம் ஃபுல்லா படிக்கட்டுமா? இல்ல மாதாஜி, இந்த ஸ்லோகம் மட்டும். सर्वोपनिषदो गावो दोग्धा गोपालनन्दनः पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्. हरे कृष्णा. தேங்க்யூ. எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. அதாவது வேதம், பகவான் பிரம்மாக்கு 4 வேதங்களை கொடுத்தாங்க சரிங்களா? அந்த வேதங்கள் எல்லாராலையும் படிக்க முடியாது, எல்லாராலையும் அதை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால அதுக்கப்புறம் என்னாச்சு, 108 உபனிஷத்கள், அதுல இருந்து அப்புறம் 18 புராணங்கள், அப்புறம் 2 இதிகாசங்கள் அப்படின்னு பிரிச்சு கொடுக்கப்பட்டது சரிங்களா? அப்படின் போது 108 உபனிஷத்கள், அந்த 108 உபனிஷத்கள்ல கீதையும் ஒண்ணு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையர் குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவர். ஏன்னா பசு பகவத்கீதை, கிருஷ்ணர் என்ன பண்ணாங்க, உபதேசம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? கறக்கப்படுது. கன்று யாரு? பசு நல்லபடியா பால் கறக்கணும்னா கன்று முன்னாடி இருக்கணும் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனருக்கு உபதேசங்களை கொடுக்குறாங்க. அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். அப்போ பசு, பகவான், அர்ஜுனர் கன்று போல இருக்காங்க. அப்ப கிடைக்கிற பால், அமிர்தமான இந்த பாலை யார் எடுத்துக்கணும்? அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் நம்ம எல்லாரும் அதை எடுத்துக்கணும். அந்த பாலை குடிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு தெளிவு ஏற்படும், ஆன்மீக ஞானம் ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுன விஷாத யோகம், இதுதான் ஃபர்ஸ்ட் சாப்டரு. பகவத்கீதையில 18 சாப்டர்கள் இருக்கு. அதுல அர்ஜுன விஷாத யோகம் அதுதான் முதல் சாப்டரு. அர்ஜுனனின் கவலை, விஷாதம்னா கவலை, அர்ஜுனருக்கு என்ன கவலை அப்படின்றத பார்ப்போம். அப்போ அர்ஜுனருக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கவலை இருக்கு, 18வது சாப்டர்ல கவலை போயிடும். அதே மாதிரிதான் நம்மளும் அர்ஜுனரோட இடத்துல இருந்தோம்னா நம்ம கிட்டயும் கவலைகள் இருக்கு, நம்மளோட கவலைகளும் நம்மளை விட்டு போகும். அப்போ இப்ப அர்ஜுனருக்கு போர் பண்ண வேண்டாம் இல்லைங்களா? ஏன்னா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், அவங்க மேல அன்பை காட்டின எல்லாரையும் அவங்களுக்கு வதம் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம், அதுதான் அவங்களுக்கு இப்ப கவலையா இருக்கு இல்லைங்களா? ஏன்னா அழிக்கணும் துரோணரை, அப்புறம் பீஷ்மர் எல்லாம், அதுதான் இப்ப அவங்களுக்கு கவலை. அப்போ இந்த உபதேசம் கேட்ட உடனே அவங்க போர் பண்ணலையா? அவங்களெல்லாம் அவங்க போர்ல இருந்து அவங்க வெளியில போயிட்டாங்களா? அவங்க எல்லாம் அழிக்கலையான்னா செஞ்சாங்க. அப்பயும் அவங்க என்ன பண்ணாங்க? செஞ்சாங்க. ஆனா அப்ப அந்த பிரச்சனை அவங்க கிட்ட இருக்கதான் செஞ்சது. ஆனா அதை என்ன பண்ணாங்க? தைரியத்தோட செஞ்சாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் குழப்பம் இருந்தது, அதுக்கப்புறம் அதை தெளிவா பண்ணாங்க. அந்த தெளிவு இருக்கு இல்லைங்களா? அவங்களோட கவலை போகுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நமக்கும் கவலைகள் இருக்கும், வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அதை நம்ம சரிவர நம்மளால எதிர்கொள்ள முடியும். பகவத்கீதை 18 நாட்களும் நம்ம கவனமோட அர்ஜுனர் கேட்ட மாதிரி கேட்டு நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது நம்மளாலையும் அர்ஜுனரோட நிலைப்பாட்டுக்கு கண்டிப்பா ஒரு நாள் வர முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா போர் நடக்குது, போர்க்களம் இருக்கு. இங்க யாரெல்லாம் இருக்காங்க? நிறைய அதாவது கௌரவர்கள், பாண்டவர்கள்லாம் இருக்காங்க. அப்போ நம்ம பார்க்கிறது மூணு பேரை பார்க்க போறோம். யாருன்னா திருதராஷ்டிரர், அவங்கள பார்க்கிறோம். அதுக்கப்புறம் துரியோதனன் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அர்ஜுனர் பார்க்கிறோம் சரிங்களா? ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்னும் போது போர்க்களம், இத யார் எப்படி எந்தெந்த முறையில பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிரருக்கு எப்படி இருக்குன்னா, தன்னோட பிள்ளைகளுக்கு ஆட்சி கிடைக்கணும். அதாவது திருதராஷ்டிரர் இருக்காங்க, அவங்களோட தம்பி பாண்டு, அவங்க
பாண்டு இறந்து போயிடுறாங்க. திருதராஷ்டிரர் அரசரா இருக்காங்க. யுதிஷ்டருக்கு தான் அவங்க ஆட்சி பொறுப்பை கொடுக்கணும். தர்மப்படி அவங்க அததான் பண்ணணும். ஆனா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அறியாமையினால, சுயநலத்தினால என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அவங்களோட மகனுக்கு அதை கொடுக்க விருப்பப்படுறாங்க. ஒரு அரசன் எப்பயுமே எப்படி இருக்கணும், தர்ம வழியில ராஜ்யத்தை நடத்தணும், ஆட்சி பண்ணணும். ஆனா அவங்க தன்னோட ஆசைக்காக அவங்க என்ன பண்றாங்க, தன்னோட மகனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா. அப்ப அது தமோ குணத்தின் அடிப்படையில வர்றது. அதுக்கப்புறம் இவங்க துரியோதனன் நம்ம பார்க்கிறோம். துரியோதனனுக்கு எப்பயும் கோபம் இருக்கும், தன்னோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா. அதர்மம் பண்ணியாவது தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா. அப்போ அது ரஜோகுணத்தின் வெளிப்பாடு அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அர்ஜுனர் பார்க்கிறோம். அவங்க வந்து தமோ குணம், சத்வகுணம், சத்துவகுணத்தின் வெளிப்பாடு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த போர் அவசியமா, என்னோட உறவினர்களையும் என் மேல அன்பை காட்டின அக்கறையை காட்டினவங்க எல்லாரும் நான் இந்த போர்ல அழிக்கணுமே, இதனால எல்லாருக்கும் நிறைய சேதம் ஏற்படுமே, இப்படிப்பட்ட போரை நான் செஞ்சு ராஜ்யத்தை அடைஞ்சு நான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணுமா, அதுக்கு பதில் நான் இந்த போரை பண்ணாமலே விட்டுடுறேனே அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா. அதாவது எல்லாருக்கும் நன்மையை நினைக்கிற குணம் அது வந்து சத்துவகுணம். இந்த 3 குணங்கள் தான் எந்த இடத்துலயும் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஒரு கட்டத்திலயும் பாத்தீங்கன்னா இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துலதான் இருப்போம். அதுல நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரே ஒரு சுச்சுவேஷன் தான் போர். ஆனா அந்த போரை திருதராஷ்டிரர் தன்னோட பிள்ளைக்காக யோசிக்கிறாங்க. அரசரா இருந்தும் அவங்க ராஜ்யத்தை தர்ம வழியில நடத்தாம தன்னோட பிள்ளைக்காக யோசிக்கிறாங்க. துரியோதனன் அதர்மம் பண்ணியாவது எப்படியாவது தான் நினைச்சதை அடையணும் அப்படின்ற முறையில அந்த போர்க்களத்தை பார்க்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தை அர்ஜுனன் எப்படி பார்க்கிறாங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் வேண்டாம், நான் இந்த போரே பண்ண மாட்டேன், நான் போர் பண்ணாதானே, போரே எனக்கு பண்ண வேண்டாம், எனக்கு இந்த ராஜ்யமும் வேண்டாம், அதனால கிடைக்கிற ராஜ்யமும் வேண்டாம், நான் வந்து காட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. இது வந்து சத்துவ குணம். அப்போ ஒரே சுச்சுவேஷன் 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா. இது மாதிரிதான் வாழ்க்கையில நமக்கும் வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதுல ஒரு சில சமயம் தமோ குணம் மேலோங்கி இருக்கும், ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். இதுல நம்ம என்ன பண்ணணும், சத்துவகுணத்தை முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். திருதராஷ்டிரர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சரிங்களா, பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இதுல என்ன பண்றாங்க, திருதராஷ்டிரர் கேக்குறாங்க, சஞ்சயன் யாரு, திருதராஷ்டிரோட தேரோட்டி, காரியதர்சி, நண்பன் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா. அவங்க கிட்ட கேக்குறாங்க, ஏன்னா இவங்களுக்கு கண்கள் தெரியாது, பார்வை கிடையாது இல்லைங்களா. அதனால வந்து வேதவியாசர் என்ன பண்ணாங்க, சஞ்சயருக்கு போர்க்களத்துல என்ன நடக்குதுன்றத பார்க்கும் ஞான திருஷ்டியை கொடுத்தாங்க. அதை பார்த்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப திருதராஷ்டிரர் சஞ்சயன் கிட்ட கேக்குறாங்க, புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில், குருட்சேத்திரம்ன்றது தேவர்களும் வந்து ஒரு விஷயம், நல்ல ஒரு யாகம் யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த பூலோகத்துல குருட்சேத்திரத்தில் தான் வந்து பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு புண்ணியம் நிறைஞ்ச இடம், தர்மமே மேலோங்கி இருக்கும் அந்த இடத்துல. அப்போ குருட்சேத்திரம், அங்க வந்து போர் புரிய விருப்பம் கொண்டுள்ள என் மகன்களும், இந்த இடத்துல அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என் மகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப அதுல அவங்களோட அந்த ஒரு சுயநலம் தெரியுது, தன்னோட மகன் அப்படின்னு. அப்புறம் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்றத கேட்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பால் இருக்கு இல்லைங்களா, அந்த பால் வந்து ஒரு புளிப்பு பதார்த்தம் பட்டுச்சுன்னா அது என்ன ஆயிடும், திரிஞ்சிடும் இல்லைங்களா. திரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல உள்ள பாலாடை கட்டிகளை வச்சு நம்ம பலகாரங்கள் செய்வோம் இல்லைங்களா. அப்போ கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா என்ன ஆயிடுது, சுயநலம், தன்னோட மகன்கள் ராஜ்யத்தை ஆளணும், பாண்டுவின் மகன்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு இல்லைங்களா. அதுதான் அந்த சுயநலம் தான் என்ன ஆயிடுது, அந்த குடும்பத்தை பிரிச்சிருது. அதுல அந்த ராஜ்யத்தை யார் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க, தன்னோட மகன்கள் அனுபவிக்கணும் அப்படின்றத நினைக்கிறாங்க. இதுதான் திருதராஷ்டிரோட மனநிலையை நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 1.3.
பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூம் யூடாம் த்ருபத புத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ணா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துரியோதனின் மகன்களால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது பாத்தீங்கன்னா துரியோதனனோட மனநிலை. அவங்க என்ன பண்றாங்க, ஆசிரியர்கிட்ட அதாவது துரோணாச்சாரியர்கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க, புத்திசாலித்தனமான சீடரான துருபதனின் மகன். துருபதன்றது துரோணாச்சாரியன் துருபதனும் 2 பேரும் என்னது ரொம்பவே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு அவங்க 2 பேரும் விரோதி ஆயிடுறாங்க. அப்போ துருபதனுக்கு என்ன ஆயிடுது, துரோணாச்சாரியரை அழிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாங்க, யாகம் வளர்க்குறாங்க. அப்ப திருஷ்டத்யுமன் அப்படின்ற ஒரு பிள்ளை வந்து அவங்களுக்கு வரமா கிடைக்கிறாங்க அந்த யாகத்துல இருந்து. அந்த திருஷ்டத்யுமன் பாண்டவர்கள் அவங்களுக்கு யாரு போர்க்கலைகளை சொல்லி கொடுக்குறாங்க, துரோணாச்சாரியரே சொல்லி கொடுக்குறாங்க. துருபதன் துரோணாச்சாரியர்கிட்ட அனுப்பி அவங்களுக்கு போர்க்கலைகளை கத்துக்க சொல்லுவாங்க. அந்த காலத்துல பார்ஷாலிட்டி எல்லாம் இருக்காது. தன்னை அழிக்கிறதுக்காக பிறந்த பையன்றது தெரியும், இருந்தாலும் போர்க்கலைகளை முழு மனதோட அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா. அந்த அளவுக்குதான் எப்பயுமே தர்மத்தை இருக்காங்க. திருஷ்டத்யுமன் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லபடியா அவங்க அரசு அந்த இது போர்க்களத்தை அமைச்சிருக்காங்க இல்லைங்களா திறமையோட. அப்போ அத வந்து அவங்க யாரு சொல்லி காமிக்கிறாங்க, துரியோதனன் சொல்லி காமிக்கிறாங்க. என்ன சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னா, உங்களால உங்களோட கைடன்ஸ்ல உங்ககிட்ட கத்துக்கிட்ட போர்க்களை கத்துக்கிட்டவங்களால அமைக்கப்பட்ட எவ்வளவு திறமையா அமைக்கப்பட்ட ஒரு இது ஆர்மி இருக்கு அப்படின்றத சுட்டி காமிக்கிறாங்க. அப்ப நீங்க பாண்டவர்கள் பக்கம் போக கூடாது, நீங்க திறம்பட நம்ம பக்கம் இருக்கணும் அப்படின்றத அவங்க சுட்டி காமிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 1.90 சகோஷோதார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் தபஷ்ச பிருத்திவீம் சைவ துமுலோ வ்யனுநாதயன். ஹரே கிருஷ்ணா. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா போர்க்களம் அப்படின் போது போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கநாதம் ஏற்படும் இல்லைங்களா. அந்த சங்கநாதங்கள்லாம் பார்த்தோன்னே என்ன கேட்டோன்னே என்ன ஆயிடுது, திருதராஷ்டிரனோட மகன்களின் இதயங்கள் பயத்தினால சிதறி போயிடுது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எப்பயுமே பயம் யாருக்கு இருக்கும், அதர்மம் செய்யும் போது பயம் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாண்டவர்களுக்கு வெற்றி அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மக்ஷேத்ரா அந்த இடத்தில் தர்மமே தழைத்திருக்கும். அந்த போர் பண்ற இடம் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து தர்மமே நிலைச்சிருக்கும். அப்போ அந்த இடத்துல போர் பண்றதுனால யாரு தர்ம வழியில் நடக்கிறவங்க, பாண்டவர்கள் பகவானோட அனுகிரகத்துல அவங்க இருக்காங்க இல்லைங்களா. அப்ப அவங்களோட வெற்றி அங்கே தீர்மானிக்கப்படுது. அப்புறம் தெய்வீக தேர், பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் செஞ்சு நிறைய எல்லா தேவர்கள் கிட்ட இருந்தும் நிறைய கிஃப்ட் வாங்கி வச்சிருப்பாங்க சரிங்களா. அப்படியே நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு அர்ஜுனருக்கு அக்னி பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட் தான் தெய்வீக தேர். அது எல்லா திசைகளும் 8 திசையிலும் நினைச்ச நேரத்துல அதால போக முடியும். அதுக்கப்புறம் சங்கநாதம், பகவானோட சங்கநாதம், பகவானே என்னது மங்களகரமானவங்க, அவங்களோட சங்கநாதம் மங்களகரமானது இல்லைங்களா, பாஞ்சஜன்யம். அப்புறம் காண்டீவம் பாசுபதாஸ்திரம், அது யாரு கொடுத்தாங்க, சிவபெருமான் அர்ஜுனருக்கு கொடுத்தது. அப்போ அதுவும் வந்து என்னது ரொம்பவுமே சிறந்த ஒரு விஷயம். அப்புறம் பாக்கியலட்சுமி மகாலட்சுமி, பகவான் எங்க இருக்காங்களோ அங்க யாரும் இருப்பாங்க, மகாலட்சுமியும் இருப்பாங்க. மகாலட்சுமினாலே அங்க அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும், வெற்றி நிறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ரிஷிகேஷா, பகவானே அங்க இருக்காங்க, சென்ஸ் கண்ட்ரோலர் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அதிபதி அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரிஷிகேஷா அப்படின்னா புலன்களின் தலைவர் அப்படின்னு பார்ப்போம் நம்ம. அப்ப பகவானும் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொடி கபித்வஜா அப்படின்றது இந்த கொடி இருக்கு இல்லைங்களா. இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஹனுமன் இருப்பாங்க. ஹனுமன் யாருக்கு, ஹனுமன் இருக்கிற இடம் கண்டிப்பா ஜெயம் அப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா. அப்போ ராமருக்கு ஹனுமன் என்ன பண்ணாங்க, உதவி பண்ணாங்க, வெற்றியை தேடி கொடுத்தாங்க, சீத்தை அம்மாவை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ அர்ஜுனன் என்ன பண்றாங்க, பகவான் கிருஷ்ணருக்கு அவங்க தர்ம வழியில நடந்து போர் பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தர்மத்திற்காக
இவங்களும் வந்து பகவானு கூட இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மோக்ஷதா ஏகாதசி அன்னைக்கு பகவத்கீதை உபதேசிக்கப்பட்டது. அன்னைக்குதான் இந்த போரும் ஸ்டார்ட் ஆச்சு. ஏகாதசி பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பக்த ஜீவிதா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல திருதராஷ்டிரன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரியோதனன் எனக்காக உயிரையும் கொடுக்கறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத சொல்லிடுவாங்க. அப்போ எனக்கு அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்பவே முக்கியம். நம்ம என்ன மாதிரி வார்த்தை பயன்படுத்துறோமோ அது நமக்கு நடக்கும். அதனால எனக்காக உயிரை கொடுக்கறதுக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதே மாதிரி துரியோதனனுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, உயிரை கொடுத்தாங்க. அதுவும் இல்லாம அங்க துரியோதனோட பயமும் தெரிஞ்சது. அப்போ அதுவும் வந்து பாண்டவர்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதனால அர்ஜுனன் வந்து போர் பண்ணல அப்படின்னு பார்த்தோம்னா, இரக்கம், இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், அதுக்கப்புறம் இருமனம். இந்த 5 காரணங்களுக்காக அவங்க போர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. இப்ப பகவான்கிட்ட அர்ஜுனர் என்ன சொல்றாங்க, போர் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கு என்னென்ன காரணம்ன்றதுதான் இந்த 5 காரணங்களும். இரக்கம், எல்லாருக்கும் நன்மையே நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். சத்துவகுணத்துல இருக்கும்போது இரக்கம் ஏற்படுது. போர்னால எல்லாருக்கும் கெடுதல் வந்துருமே, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குமே அப்படின்னு, அதனால போர் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் இன்பமின்மை, அவங்களுக்கு எந்த சந்தோஷமும் இல்ல. போர் பண்றதுனால பாபமே சேரும், அதனால எனக்கு கஷ்டமே வந்து சேருமே, என்னால என்ன சந்தோஷம் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பாபச் செயல், எல்லாரையும் அழிக்கும் போது பாபம் வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம், ஏன்னா ஒரு ஃபேமிலில இருந்தும் அப்பாவோ இல்லைன்னா சகோதரனோ இல்லைன்னா பிள்ளையோ வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்க போர்ல இறந்து போயிட்டு அவங்களோட குடும்பமே வந்து என்ன ஆயிடும், பாரம்பரியம் கெட்டு போயிடும் இல்லைங்களா, அவங்கள சரியான முறையில வழிகாட்டுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்றதுன்னு ஒரு காரணம். அப்புறம் இருமனம், போர் செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு இருமனம். இப்ப இந்த 5 காரணங்களால அவங்க போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. மாதாஜி 1.28. லலிதா மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितम् सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. हरे कृष्णा. அர்ஜுனன் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ இது என்னது, இரக்கம், அவங்களுக்குள்ளார ஏற்படுற இரக்க குணத்தை காமிக்குது. மாதாஜி 1.31. 31. न च शक्नोम्यवस्थातुं न च श्रेयोनुपश्यामि हत्वा स्वजनमाघवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. हरे कृष्णा. சொந்த உறவினரை போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இந்த போர்ல இவ்வளவு பேரையும் அவங்க வந்து அழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த போர்ல கிடைக்கிற வெற்றியோ ராஜ்யமோ இன்பமோ எனக்கு வேண்டாம் அப்படின்றத அர்ஜுனர் இங்க சொல்றாங்க. இன்பமின்மை, இந்த போர்னால எனக்கு சந்தோஷம் ஏற்பட போறது இல்ல. ஃபர்ஸ்ட் இரக்கம், அதுக்கப்புறம் சந்தோஷம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. மாதாஜி 1.36. 36. पापमे वाशयेदस्मान् हत्यैतानाततायिनः तस्मान् नार्गा वयं हन्तुं धार्तराष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः श्याम माधव. हरे कृष्णा. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. அதாவது இவ்வளவு பெரிய நம்ம வந்து அழிக்கிறதுனால பாபம் தானே வந்து சேரும் அப்படின்றத இங்க அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட முறையிடுறாங்க. மாதாஜி 1.45. மாதாஜி 1.45.
யதி மாம் அப்ரதீகாரம் அத படிக்கிறேன். யதி மாம் பிரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயக தார்தராஷ்டிராரணே ஹன்யுः தன்மே சேமதரம் பவேத். ஹரே கிருஷ்ணா. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். இதுதான் சத்துவ குணத்தோட வெளிப்பாடு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது மத்தவங்களுக்கு கெடுதல் நடக்குது, அதனால அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன சொல்றாங்க இங்க, ஆயுதமே ஏந்தலைனா என்ன அவங்க என்னை இப்படியே வந்து என்னைய கொன்னுடட்டும், அழிச்சிடட்டும், அது கூட எனக்கு சந்தோஷம். ஆனா இந்த போர்ல இவங்க எல்லாரையும் கொன்னுட்டு நான் சந்தோஷப்படுறதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? இதுதான் சத்துவகுணத்தோட வெளிப்பாடு. இது நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. இருமனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.46. சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்தவுபாவிஷத் விசுஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்னமானசக. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. 1.46ல சஞ்சயன் கூறினார், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். அவரது மனம் சோகத்தில் மூழ்கியது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 5 விஷயத்தினால எனக்கு வந்து போர் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுக்கப்புறம் இதற்கான பதில்களை பகவான் வந்து செகண்ட் சாப்டர்ல நாளைக்கு கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம அவசியம் நாளைக்கு பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்தருபுஷ்ய கிருபா சிந்து பயோவச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவே நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவனுக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அவசியம் எல்லாரும் இன்னொரு 5-10 நிமிடம் இருக்கணும். என்ரோல்மெண்ட் எப்படி பண்றது அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு வந்து இப்போ கிருஷ்ண